ஹாய் ஹலோ விவர்ஸ் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ராயல் என்ஃபீல்டு ரொம்ப நாளாகவே லான்ச் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்த ஹண்டர் 350 லான்ச்சிங் டேட் அண்ட் அதோட ரிவ்யூ தாங்க. நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இனி வர வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ராயல் என்ஃபீல்டு இந்த பைக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 7th, அதாவது நாளைக்கு வந்து இந்த பைக் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே சைடில் 7/8/2022 இருக்கும். ஸோ அதுக்கு அர்த்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஹண்டர் பைக்கை நாளைக்கு தான் வந்துட்டு லான்ச் பண்ணுறாங்க. அண்ட் இந்த பைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 349cc ஏர் கூலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோடைய மேக்ஸிமம் பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20.4 PS அட் 6100 RPMலையும் அண்ட் மேக்ஸிமம் டார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27 Nm அட் 4000 RPMலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க இந்த மேக்ஸிமம் பவர் அண்ட் மேக்ஸிமம் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்லையும் இந்த பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. அண்ட் இதோட போர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 mm அண்ட் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85.8 mmலையும் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கு 5-ஸ்பீட் கியர் பாக்ஸ் வெட் மல்டிப்ளேட் கிளச்சோட கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக்கோடைய டயர்ஸை பார்க்கும்போது டியூப்லெஸ் டயர் வித் அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக்கோடைய பிரேக்கிங் பார்க்கும்போது அதாவது பேஸ் வேரியண்ட்டுக்கு சிங்கிள் சேனல்லையும் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப் எண்டுக்கு டுவெல் சேனல்லையும் கொடுத்துருக்காங்க, டுவெல் டிஸ்கோட. ஸோ ஃப்ரண்ட் டிஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 mmலையும் ரியரில் வந்துட்டு 270 mmலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக்கோடைய டேங்க் கெப்பாசிட்டி பார்க்கும்போது 13 லிட்டராகவும் இந்த பைக்கோடைய மைலேஜ் வந்து 36.2 kmph இருக்குது. அண்ட் வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 181 kg இருக்குது. ஸோ சஸ்பென்ஷனை பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து 41 mm டெலஸ்கோப்பிக்கும் ரியரில் வந்து ட்வின் 6 ஸ்டெப் பெர் லோட் அட்ஜஸ்டபிள் ஷாக் அப்சர்வும் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட லைட் சிஸ்டத்தை பார்க்கும்போது ஹாலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் கன்சோலை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக தான் நம்ம வந்து நேவிகேஷன்ஸ் வந்து செட் பண்ண முடியும். இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா 3 வேரியண்ட்டில் வருது, ரெட்ரோ, மெட்ரோ, ரெபல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு வேரியண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த பைக்கோட எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 to 1.7 எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஓவரால் பார்க்கும்போது 2 lakh 2.10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைக்கை வந்து நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ ராயல் என்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வைப்ரேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். பட் இந்த பைக்கில் அது எப்படி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் மைலேஜ் எப்படி இருக்குது, ஸோ ரைடிங் பொசிஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, ரைட் பண்ணுறதுக்கு லாங் ரைட் பண்ணுறதுக்குலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைக் லான்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைக் அதாவது ஹண்டர் 350 எக்ஸாஸ்ட் சவுண்டோட நான் இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்ட் தென் பை ஃப்ரம் ஆகாஷ்.